தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமென். ஆண்டவர் இயேசுவில் எனதருமை அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, இணையதள இறை விசுவாசிகளே, உங்கள் அனைவரையும் இந்த இணையதள இறை பகிர்வின் மூலமாக சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். மூவரு கடவுளுடைய பெருவிழா வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளினிலே அன்னையாம் தாய் திருச்சபை மூவரு கடவுளுடைய பெருவிழாவை கொண்டாட நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. ஆனால் அந்த மூவரு கடவுளுடைய பெருவிழாவை ஆலயங்களிலே குருக்களோடும் இருபால் துறவிகளோடும் இறை சமூகத்தினரோடும் ஒரே குடும்பமாக இணைந்து கொண்டாட இயலாத ஒரு காலகட்டத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய வீடுகளிலே நாம் முடங்கி இருக்கின்றோம். இப்படிப்பட்ட அந்த தருணத்திலே நாம் இந்த நாளினிலே இனி வருகிற நாட்களிலே மூவரு கடவுளுடைய பாதுகாப்பையும் பராமரிப்பையும் அவருடைய உடனிருப்பையும் அவருடைய வழி நடத்துதலையும் நாம் நம்பிக்கையோடு கேட்போம். அவருடைய ஆசீர்வாதம் நம்மையும் நம்முடைய குடும்பங்களையும் மீட்டெடுக்கும். நம்முடைய இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா குடும்பங்களையும் இந்த கொரோனா பெருந்தொற்றிலிருந்து விடுதலை கொடுத்து மக்களை சுபிட்சமான வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக. அன்பு சகோதர சகோதரர்களே, இந்த நாளிலே இந்த மூவரு கடவுளுடைய பெருவிழாவிலே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற ஒவ்வொரு வாசகமும் கடவுளை பற்றியும் கடவுளுக்கும் நமக்கும் இடையே இருக்கின்ற உறவுகளை பற்றியும் அந்த உறவின் அடிப்படையில் கடவுள் நமக்கு கொடுத்திருக்கின்ற கட்டளைகள், நியமங்கள், இதன் அடிப்படையில் நம்முடைய அன்றாட கிறித்தவ வாழ்வு எப்படி அமைந்திருக்கிறது, எப்படி நான் அனுபவித்து கொண்டிருக்கின்ற நான் அனுபவித்த இறை போதனைகளை நான் கேட்ட அறிந்த பெற்றுக்கொண்ட அத்துணை இறை அனுபவங்களை எப்படி வெளிப்படுத்துகிறேன், பிறரோடு எப்படி பகிர்ந்து கொள்கிறேன் என்ற சிந்தனையின் அடிப்படையில் சிந்திக்க இந்த விழாவானது நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. இந்த நாளிலே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற முதல் வாசகத்திலே இணைச்சட்ட நூல் ஆசிரியர் கடவுள் இஸ்ரேல் மக்களுக்கு கட்டளையை கொடுக்கிறார். ஆண்டவரே உம் கடவுள், எம்மை தவிர உமக்கு வேறு கடவுள் இல்லாமல் போவதாக. எதற்காக இப்படிப்பட்ட ஒரு கட்டளையை கொடுக்க வேண்டும்? காரணம், இந்த இஸ்ரேல் மக்கள் உண்மை கடவுளை மறந்து நெருப்பின் நடுவிலிருந்து பேசிய அந்த கடவுளை, நீதியின் நேர்மையின் பக்கமாக இருந்து செயலாற்றுகின்ற அந்த கடவுளை, உண்மையின் கடவுளை, அன்பின் மொத்தோருமாக இருக்கின்ற கடவுளை மறந்து போலி தெய்வ வழிபாடுகளை, தங்களுக்கென்று உருவங்களை வைத்துக்கொண்டு பல தெய்வ வழிபாட்டு கொள்கைகளை அவர்கள் ஏற்றுக்கொண்டவர்களாக அதனை நோக்கி பயணிக்கின்ற போது கடவுள் மோசேயின் வழியாக அவர்களுக்கு கட்டளைகளை கொடுத்து மீண்டும் அவர்களை தன் பக்கம் ஈர்த்து கொள்ளுகிறார். காரணம், கடவுள் தன்னுடைய சாயலிலே மனிதர்களை படைக்கிறார். மனிதர்களை படைத்த கடவுள் படைத்ததோடு அவர்களோடு உள்ள உறவை முறித்து கொள்ளாமல் தொடர்ந்து அவர்களோடு உடன் பயணிக்கிறார். அவர்களுடைய இன்னல்களிலும் அவருடைய துன்பங்களிலும் அவருடைய வேதனைகளிலும் அவர்கள் சந்தித்த பிரச்சனைகள், போர்கள், கலக்கங்கள், குழப்பங்கள், நோய் நொடிகள் எல்லாவற்றிலும் கடவுள் அவர்களோடு உடனிருக்கிறார். அவர்கள் தவறு செய்கின்ற போது தந்தையாக இருந்து அவர்களை திருத்துகிறார். அவர்களை நன்மையினால் நிரப்புகிறார். அதைத்தான் நான் தொடக்கத்தில் சொன்னது போல கடவுளுக்கு நமக்கும் இடையே இருக்கின்ற உறவு என்பது அப்பா தந்தையே பிள்ளை என்ற உறவின் அடிப்படையில் கட்டி எழுப்பப்படுகின்ற போது நாம் கடவுளின் பங்காளிகளாக, கடவுளுக்கு சொந்தமானவர்களாக, கடவுளின் உரிமை பெறு பெற்றவர்களாக, கடவுளின் பிள்ளைகளாக நம்மால் மாற முடிகிறது. இந்த நாளில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற பதிலுரை பாடலை நாம் பார்க்கின்ற போது பதிலுரை பாடல் திருப்பாடல் ஆசிரியர் இந்த பூவுலகு அன்பால் நிறைந்திருக்கிறது. அப்படி என்றால் இந்த பூவுலகு அன்பால் நிறைந்திருக்கிறது என்றால் இந்த பூவுலகை படைத்தவர் கடவுள். கடவுள் அன்பாய் இருக்கிறார். அன்பே கடவுள். இதைத்தான் இந்த உலகத்தில் இருக்கின்ற எல்லா சமய நெறிமுறைகளும் கடவுளை அன்பாக வெளிப்படுத்துகிறது. அப்படி என்றால் இந்த உலகத்தில் இருக்கின்ற எல்லா ஜீவராசிகளும் அன்பை வெளிப்படுத்த வேண்டும். குறிப்பாக கடவுளின் சாயலில் படைக்கப்பட்டிருக்கின்ற மனிதர்கள் அத்துணை வரும் சக மனிதர்களிடத்திலும் பிற உயிர்களிடத்திலும் அன்பை வெளிப்படுத்த வேண்டும். அன்பின் அச்சாரமாக, அன்பின் ஆணிவேராக நம்முடைய கிறித்தவ இறை நம்பிக்கை வாழ்வு கட்டி எழுப்பப்பட வேண்டும். அப்படி என்றால்
நாம் கடவுள் நம்மீது அன்பு கொண்டிருக்கிறார். நம்மீது கொண்ட அன்பின் அடிப்படையில் தான் கடவுள் இந்த மனித சமூகம் பாவத்தை நோக்கி பயணிக்கின்ற போது, அழிவின் பாதாளத்தை நோக்கி பயணிக்கின்ற போது, இந்த மனித சமூகத்தின் மீது அவர் கொண்ட அன்பின் அடிப்படையிலே பல்வேறு இறைவாக்கினர்கள், நீதி தலைவர்கள், அரசர்கள் மூலமாக கடவுள் அவர்கள் தவறுகின்ற போது, தவறு செய்கின்ற போது அவர்களை திருத்தி, அவர்களை வழிநடத்தி, அவர்களை கண்டித்து, அவர்கள் மீது இரக்கம் கொண்டவராக விவிலியம் நமக்கு சுட்டி காண்பிக்கிறது. ஏன் இறுதியிலே அந்த கடவுள் தன்னுடைய மகனை, ஒரே மகனை இந்த உலகத்திற்கு அனுப்புகிறார். எதற்காக? தன்னுடைய சாயலில் படைக்கப்பட்ட அந்த மனிதர்கள் மீது கொண்ட அன்பின் வெளிப்பாடாக. அவர்கள் ஒருபோதும் அழிந்து போய்விடக்கூடாது. அவர்கள் வாழ்வு பெற வேண்டும், மீண்டும் வாழ்வு பெற வேண்டும், புதிய வாழ்வு பெற வேண்டும். இதுதான் கடவுளுடைய விருப்பமாக இருந்தது, விருப்பமாக இருக்கிறது. எனவே இதைத்தான் திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு தெளிவுபடுத்துகிறார். அந்த ஆண்டவரிலே, அந்த கடவுளிலே நாம் ஆழமான நம்பிக்கை வைக்க வேண்டும். அந்த கடவுளிடத்திலே நாம் சரணாகதியாக வேண்டும். அந்த கடவுள் தான் நமக்கு துணை, அந்த கடவுள் தான் நமக்கு கேடயம், அந்த கடவுள் தான் நமக்கு பாதுகாப்பு. அவரிடத்திலே நாம் அடைக்கலம் புக வேண்டும், அவரிடத்திலே நாம் தஞ்சம் புக வேண்டும். அவரிடத்திலே நம்மையும் நம்முடைய குடும்பங்களையும் விசேஷமாக ஒப்பு கொடுத்து ஜெபிக்கக்கூடிய காலத்தில் நாம் இருக்கிறோம். இன்றைய நாளில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற 2வது வாசகத்தில் புனித பவுலடிகளார் ரோமை நகர மக்களுக்கு எழுதிய கடிதத்திலே அவர் தெளிவாக சொல்கிறார், கடவுளின் ஆவியால் உந்தப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். மூன்று கடவுளுடைய பெருவிழாவை கொண்டாடுகின்ற வேளையிலே தந்தை, மகன், தூய ஆவி என்று நாம் ஒவ்வொரு நாளும் நாம் வெளியில் செல்கின்ற போதும், வீட்டிற்கு வருகின்ற போதும், அல்லது பல்வேறு பிரச்சனைகள் பல்வேறு ஆபத்துகளை நாம் சந்திக்கின்ற போது நாம் அடிக்கடி தந்தை, மகன், தூய ஆவி அந்த சிலுவை அடையாளம் அடைகிறோம். எதற்காக? மூவொரு கடவுளுடைய பாதுகாப்பு, மூவொரு கடவுளுடைய உடனிருப்பு, மூவொரு கடவுளுடைய பராமரிப்பு நமக்கு இருக்க வேண்டும். நம்மையும் நம்முடைய பயணத்தையும் நம்முடைய குடும்பங்களையும் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று தான் நாம் அனைவருமே பல சந்ததிகள் வழியாக இந்த நம்பிக்கையின் அடையாளத்தை நாம் கடைப்பிடித்து கொண்டிருக்கின்றோம். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, பவுலுடைய சொன்னது போல நாம் அனைவரும் ஆவியால் உந்தப்பட வேண்டும். கடவுள் தன்னுடைய மகனை கொடுத்திருக்கிறார். மகனுடைய உயிர்ப்புக்கு பிறகு நான் உங்களுக்கு ஒரு துணையாளரை அனுப்புவேன். அந்த துணையாளர் உங்களை உண்மையை நோக்கி வழிநடத்திச் செல்வார், நீதியின் பாதையிலே உங்களை வழிநடத்திச் செல்வார். நீங்கள் சோர்ந்து போகின்ற போது, வீழ்ந்து போகின்ற போது, நீங்கள் கலக்கம் வருகின்ற போது, நீங்கள் அச்சம் வருகின்ற போது உங்களை தேற்றக்கூடியவராக உங்களுக்கு ஒரு துணையாளரை அனுப்புவேன் என்று சொன்ன அந்த ஆண்டவர் இன்று நமக்கு அந்த துணையாளரை கொடுத்திருக்கிறார். அந்த தூய ஆவியானவர் நமக்கு சான்று வரக்கூடியவராக, நமக்கு துணையாக, நம்மை தேற்றுபவராக, நமக்கு ஆறுதல் கொடுப்பவராக. குறிப்பாக இந்த கொரோனா காலகட்டத்திலே, இந்த கொரோனா என்கின்ற பெருந்தொற்றிற்கு உள்ளாகி எத்தனையோ குடும்பங்களிலே மகிழ்ச்சியை, சந்தோஷத்தை, அமைதியை இழந்து தவிக்கின்ற வேளையில் இந்த துணையாளர் நம்மோடு இருக்கிறார், நம்மை தேற்றுகிறார், நம்மை வழிநடத்துகிறார், நமக்கு ஆறுதலாக இருக்கிறார். அவரிடத்தில் நாம் ஒப்பு கொடுப்போம், அவரிடத்தில் நாம் தஞ்சம் புகுவோம். அவர்தான் நமக்கு அடைக்கலமாக இருக்கிறார், அவர்தான் நமக்கு துணையாக கேடயமாக இருக்கிறார். எனவே அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த 2வது வாசகத்திலே பவுலுடைய சொல்வது போல நாம் அனைவரும் கடவுளின் பிள்ளைகளாக, கடவுளை அப்பாவாக, தந்தையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். கடவுளுக்கு நாம் அனைவரும் பிள்ளைகள். கடவுள் நம்மை உரிமை பேராகி கொண்டிருக்கிறார். அப்படி என்றால் கடவுள் ஏதோ நாம் அடிமைகள் அல்ல, கடவுளுக்கு மாறாக கடவுளுடைய பிள்ளைகள். கடவுளுடைய பிள்ளைகள் என்பது உரிமையோடு நாம் எதையெல்லாம் கேட்கலாம். கடவுளுக்கு தெரியும் தன்னுடைய பிள்ளைகளுக்கு எது தேவை, எப்பொழுது தேவை. நம்முடைய தேவைகளை, நம்முடைய விருப்பங்களை, நம்முடைய எண்ண ஆவல்களை எல்லாம் கடவுள் அறிந்திருக்கிறார். எனவே அச்சம் கொள்ளுகின்ற அந்த அடிமையின் மனப்பான்மையை கடந்து நாம் பிள்ளைகள் என்ற உரிமையோடு கடவுளை அணுகுவோம், அவர்களை நம்பிக்கை கொள்வோம். இன்றைய நாளிலே கொடுக்கப்பட்டிருக்கிற நற்செய்தி வாசகம், ஆண்டவர் இயேசு, உயிர்த்தாண்டவர் இயேசு தன்னுடைய சீடர்களை பார்த்து கலிலேயா மலைப்பகுதிக்கு செல்லுங்கள் என்று சொல்லுகிறார். இவர்களும் செல்லுகிறார்கள், இயேசுவை பார்க்கிறார்கள். பார்த்த சிலர் ஐயம் வருகிறார்கள், கலக்கம் வருகிறார்கள், அச்சம் கொள்கிறார்கள். ஆனால் ஆண்டவர் அவர்களை தேற்றி அவர்களை பணி வாழ்வுக்கு தயார்படுத்தி அவர்களை அனுப்புகிறார். செல்லுங்கள், உலகமெல்லாம் செல்லுங்கள், அனைத்து இனத்தாருக்கும் என்னுடைய நற்செய்தியை பறைசாற்றுங்கள், இந்த தந்தை, மகன், தூய ஆவியின் பெயரால் திருமுழுக்கு கொடுங்கள். அப்படி என்றால்
கிறித்தவ வாழ்வு என்பது நாம் பெற்ற அந்த இறை அனுபவம் நம்மோடு நிறைந்து விடக்கூடாது, நம்மோடு முடிந்து விடக்கூடாது. அந்த அனுபவத்தை நாம் பிறரோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும். அந்த மூவர் கடவுளுடைய அனுபவத்தை, மூவர் கடவுளுடைய பாதுகாப்பை, மூவர் கடவுளுடைய பராமரிப்பை நாம் பிறரோடு இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களுக்கும் கொடுக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக இந்த நாட்களில் மூவர் கடவுளுடைய பாதுகாப்பு, பராமரிப்பு நமக்கும் நம்முடைய குடும்பத்திற்கும், இந்திய தேசத்தில் இருக்கிற எல்லா குடும்பங்களுக்கும், ஏன் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா குடும்பங்களுக்கும் இந்த மூவர் கடவுளுடைய ஆசீர்வாதம், பாதுகாப்பு, பராமரிப்பு எந்நாளும் இருக்க வேண்டும். ஆண்டவர் சொல்கிறார், பெருஞ்சுமை சுமந்து சோர்ந்து இருப்பவர்களே எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்ன ஆண்டவரிடத்தில் தஞ்சம் போவோம். ஏழையின் கூக்குரலுக்கு, ஏழையின் கண்ணீர் கவலைகளுக்கு ஆண்டவர் செவிமடுப்பார். அந்த மூவர் கடவுளிடத்தில் நம்மையே ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். ஆமென்.